வணக்கம். உலகமே எங்களுக்கு ஊர், உலகமே எங்களுக்கு ஊர். பொன்னெழில் பொலிந்திலங்கும் கதிரொளி மின்னும் தரணி, திசை நான்கு திக்கு எட்டு நாடுகள் பலது உண்டு. ஒவ்வொரு நாட்டிற்கும் தலைவராய் ஒருவர் உண்டு. நாட்டிற்கு நாடு மக்கள் தாய்மொழி தனியாயுண்டு. பல கோடி மக்கள் வாழும் தரணியில் நித்தம் நித்தம் குண்டுகள் வெடிப்பதாலே கூக்குரல் அழுகை சத்தம். வெள்ளமாய் பாயும் ரத்தம் சிதறுண்ட மனித எச்சம், மிஞ்சியோர் மனதில் அச்சம் தரணியில் எதுதான் மிச்சம். கண்டங்கள் விட்டு கண்டம் பாய்ந்திடும் குண்டு வேண்டாம், கதிர்வீச்சால் மண்ணுயிர்கள் பதை பதைத்து மாள வேண்டாம். குத்து வெட்டு கொத்துகின்றவன் செயல்கள் எதுவும் வேண்டாம், கொடுமை மிகு அழிவு நிறை அணுகுண்டு அறவே வேண்டாம். கண்டங்கள் அதிர்ந்து பூமி அதிர்வினை உண்டு பண்ணும், குண்டு வீச்சாலே கொடிய பூகம்பம் நிகழும் அதனால். ஆழிப்பேரலை எழுந்து கண்மூடி திறப்பதற்குள் கோரத்தாண்டவத்தை ஆடி பாரினை அழிக்கும் தன்னால். இயற்கை பேரிடரால் மக்கள் அடைந்திடும் துயரம் பெரிது, செயற்கையின் அழிவினாலே சிதறிய மக்கள் கொடிது. பெற்றோரை இழந்த மக்கள் விதவைகள் தகுதாரிகள் ஊனமுற்றோர் இல்லா நாட்டினை காண்பதறிவு. இப்படி மனிதர் வாழ்ந்தால் எப்படி தரணி சிறக்கும், வெப்ப எரிமலை வெடித்து துப்பும் செந்தணல் பறக்கும். இப்படி மனிதர் வாழ்ந்தால் எப்படி தரணி சிறக்கும், வெப்ப எரிமலை வெடித்து துப்பிடும் செந்தணல் பறக்கும். மனித குலம் பறவை இனம் வனவிலங்கு அத்தனையும் எரிந்து கரி குவிந்து புவி நிறைந்துலகு அழிந்திடுமே. பஞ்சத்தால் வாடும் மக்கள் பசியினை போக்குவதற்கு பண்டமாம் உணவுப் பொருட்கள் பரிமாற்றம் செய்யலாமே. வெஞ்சினம் தன்னை விரட்டி நெஞ்சத்தை அமைதியாக்கி கொஞ்சம் நாம் சிந்தித்தாலே தரணியில் அனைத்தும் நலமே. லோகங்கள் அனைத்திலும் பூலோகம்தான் அழகின் சிறப்பு, பூமித்தாய் பதம் பணிந்து வழங்கினால் அதுவே சிறப்பு. லோகங்கள் அனைத்திலுமே பூலோகம்தான் அழகின் சிறப்பு, பூமித்தாய் பதம் பணிந்து வணங்கினால் அதுவே சிறப்பு. நாடாளும் தலைவர் எல்லாம் ஓடாமல் ஒன்று கூடி கேடேதும் வந்துடாமல் தரணியை காக்க வேண்டும். பல மொழி பேசும் மக்கள் இணைந்தொன்றாய் வாழ வேண்டும், இன மத பேதமின்றி பண்புடன் பழக வேண்டும். அன்பினால் ஒன்றுபட்டு இன்புற்று வாழ வேண்டும், என்றுமே தரணியெங்கும் சந்தோஷம் நிலைக்க வேண்டும். ஆட்சியில் இருக்கும் தலைவர் அனைவரும் ஒன்றிணைந்து கூட்டுறவாக வாழ்ந்தால் மண்டலம் மகிமை பொறுமே. உலகமே எங்களுக்கு ஊரென்று உரத்த சொல்லி வாழ்த்தியே பாடுகின்றேன் செந்தமிழில் கவிதையொன்று. உலகமே எங்களுக்கு ஊரென்று உரத்த சொல்லி வாழ்த்தியே பாடுகின்றேன் செந்தமிழில் கவிதையொன்று. நன்றி.